இளையராஜா அண்ட் சவுண்ட் ஆஃப் 80's. ராஜா சாரோட 1980s அவர் கொடுத்துருக்கிற ரொமான்டிக் சாங்ஸோட சவுண்ட் இருக்குல்ல, ரொம்ப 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 நாஸ்டாலஜிக். அது ப்ரிடாமினண்ட்டாக சொல்ல போனால் 1980ஸ்லேருந்து 85 வரைக்கும் ஒரு சவுண்ட் பேட்டர்ன் வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது பேட்டர்னா மெலோடிக்காக இல்லை, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டிபிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து ரீயூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பார் எல்லா சாங்ஸ்லையும். பட் ஒவ்வொன்றும் வந்து வெவ்வேறு சாங்ஸுக்கு வெவ்வேறு இன்டர்லூட்ஸ் வந்து ஒரே டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருந்தாலுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அவ்வளோ மெலோடிக்காக, ஒரு நாஸ்டாலஜிக்காக, ஒரு எவர்கிரீனாக வந்து நம்ம காலத்துக்கும் கேட்டுகிட்டே இருக்க முடியுமான ஒரு சாங்ஸை வந்து நான் ஒரு 6 சாங்கு ஓட இன்டர்லூட் நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த சவுண்டை வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். வெரி வெரி மினிமல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிற ஒரு எலக்ட்ரிக் கிட்டார், ஒரு ஹை ஹேட்ஸு, ஸ்ட்ரிங்ஸு, ஃப்ளூட்டு, இதை சுற்றி தான் எல்லா இன்டர்லூட்ஸும் மோஸ்ட்லி இருக்கும். பட் அதுக்குள்ளே ஒரு மேஜிக்கை வந்து எவ்வளோ வந்து லாங் லாஸ்டிங்காக க்ரியேட் பண்ணியிருக்காருன்ற ஒரு பர்டிகுலர் வீடியோக்கான எக்ஸாம்பிள் தான் அது. ஸோ இந்த 6 இன்டர்லூடோட வந்து எந்த சாங்ன்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக காமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ ஐ ஜஸ்ட் ப்ளே தீஸ் 6 சாங்ஸோட இன்டர்லூட்ஸ். அந்த சவுண்டிங்கை வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த ஒரு ரொமான்ஸ், அந்த 1980ஸ்ல இருக்கிற ஒரு ரொமான்ஸ் இருக்கு இல்லையா, that's one of my most favorite of Raja sir. So first song oda interlude. And this is the second song interlude. And this is the third song interlude. And this is the fourth song interlude. And this is the fifth song interlude. And this is the sixth song interlude. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, எவ்வளோ மினிமலிஸ்டிக்காக ஒரே டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரீயூஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நாஸ்டாலஜிக்காக காலத்துக்கும் கேட்டுகிட்டே இருக்க முடியுமாறான ஒரு மேஜிக் வந்து தட்ஸ் கால்ட் ராஜா சார். ஒரு சொல்லப்போனால் எலக்ட்ரிக் கிட்டார், ஐ ஹேட்ஸ், ஸ்ட்ரிங்ஸு, ஃப்ளூட்டு, அப்பப்போ சாக்ஸோஃபோன், இந்த ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளேயே எவ்வளோ சாங்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு. இது ஒரு சின்ன ஒரு சாம்பிளாக ஒரு 6 சாங்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த மாதிரியான சவுண்டிங் 1980ஸ்லேருந்து 85ல் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி சவுண்டிங் இருக்கிற ரொமான்டிக் சாங்ஸ் வந்து ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரெட்டு. இன்ஃபேக்ட் 85லேருந்து 90ஸ்க்கும் ஒரு சின்ன வேரியேஷன் இருக்குது. அதுக்கு ஒரு டெம்ப்ளேட்டும் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. 1990ஸ்க்கு மேலே ஒரு டைப் ஆஃப் டெம்ப்ளேட் சவுண்ட்ஸ் அவர் நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பீரியடுக்கு உரிய இந்த சவுண்டு இருக்குல்ல, ஸோ தட் இஸ் வாட் ஐம் காலிங் இட் அஸ் 1980s சவுண்டு. சொல்லப்போனால் ஏர்லி 80ஸ்ன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சவுண்டிங், இந்த மாதிரியான ராஜா சாரோட சாங்ஸ், ரொமான்டிக் சாங்ஸ் வந்து ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட். ஏகப்பட்ட சாங்ஸ் இருக்குது, பட் திஸ் இஸ் த சவுண்டிங் தட் ஐம் டாக்கிங் அபவுட். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எதாக இருந்ததுன்னா, ஸ்பெஷல் சாங்ஸ் எதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக காமெண்ட்ஸில் போடுங்க. அண்ட் மேக் இட் மோர் எங்கேஜிங், ஸோ என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி யூ லைக் திஸ். தேங்க்யூ.